மீனா காலை முதல் வீட்டு வேலைகளில் மிகவும் பிஸியாக இருந்தாள். ஒரு வேலை முடிந்ததும் இன்னொரு வேலை தொடர்ந்து வந்தது. மாலை நேரத்தில் பாத்திரங்கள் இன்னும் காத்திருந்தன. அப்போது வேலை முடித்து அருண் வீட்டிற்கு வந்தார். ஓ, மீனா மிகவும் களைப்பாக இருப்பதை அவர் கவனித்தார். மீனா, ஆர் யூ ஓகே? நான் மிகவும் களைப்பாக உணர்கிறேன். அவர் அமைதியாக வந்து பாத்திரம் கழுவ உதவ ஆரம்பித்தார். அதை பார்த்த மீனா ஆச்சரியமாக அவரை பார்த்தாள். நாம் இருவரும் சேர்ந்து செய்தால் சீக்கிரம் முடியும். அந்த சிறிய உதவி மீனாவின் மனதை மகிழ்ச்சியாக மாற்றியது. சிறிய உதவி கூட பெரிய அன்பை காட்டும்.